குரட்டை விடுவது ஆபத்தா அப்படிங்கிறதாங்க. படுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு ஃப்ளூட் மாதிரி குரல் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ண கொடூரமான ஒரு ஸ்ருதிக்கு மேலே போய் பக்கத்தில் இருக்கிறவங்க அலறி எந்திரிச்சு உட்கார அளவுக்கு கடுமையான ஒரு குரலை எழுப்புவாங்க. காற்று வந்து சரியாக போகாதனால அந்த தடைபட்டு அந்த மூச்சை கேட்ச் பண்ணுறதுக்காக இப்படி தடுமாறி எந்திரிச்சு உட்காருவாங்க, ஒரு ஆசுவாசப்படுத்திக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒருவேளை உங்களுக்கு இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்படியான சொல்லக்கூடிய ஒரு கோளாறு இருக்கலாம். இந்த குரட்டை எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தடையினால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகக்கூடிய பிராணவாயு குறையும், இருதயத்துக்கு மேலே தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெயின் ஆகும். இதனால் உடம்புல வந்து பல்வேறு வகையான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. முறையான வைத்தியத்தில் சரி பண்ணிக்கலாம். முறையான வைத்தியம்னா என்ன, ஆப்ரேஷனா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு பாசிட்டிவ் ப்ரெஷர் ஏர்வே மெக்கானிசம் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு போர்ட்டபிள் கருவி இருக்குது. உடனே இந்த சுவாசக்கருவி எங்கே கிடைக்குது, எங்கே வாங்கலான்ட்டு உடனே கூகுள் சர்ச் பண்ணாதீங்க.